Hello guys, welcome back to the channel. Road Drives உங்கள் எல்லாரும் வரவேற்கிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஹுண்டாயோட அடுத்து வரப்போகிற ப்ராடக்ட். ஸோ அடுத்து என்ன வருதுன்னா உங்களுக்கு ஒரு எஸ்யூவி வருது. ஸோ இப்போ தான் வந்து ப்ரெஸ் ரிலீஸ் வந்துச்சு. ஸோ இப்போ தான் நான் வந்து காடி வண்டியில் ஆர்டிகல் போட்டு முடிச்சுட்டு சரி நம்ம வியூவர்ஸ்க்கு வந்து ஒரு வீடியோ போடலாம். பிகாஸ் உங்களுக்கு இந்த விஷயத்தை தெரிய வரைக்கும் கொஞ்சம் நாட்கள் ஆகும். ஸோ அதனால் இன்ஸ்டண்ட்டாக ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஸோ ஹுண்டாயோட 7 சீட்டர் எஸ்யூவி என்னென்னு பார்த்தீங்கன்னா எசென்ஷியலி அது வந்து கிரெட்டாவை பேஸ் பண்ணுது. ஸோ கிரெட்டா உங்களுக்கு more than 5 years இந்தியாவில் சூப்பராக சேல்ஸ் கொடுத்துட்ருக்கிற டாப் செல்லிங் மிட்சைஸ் எஸ்யூவி. ஸோ அந்த எஸ்யூவி பேஸ் பண்ண ஒரு 7 சீட்டர் தான் வந்து உங்களுக்கு அடுத்து வரப்போகுது. அதோட குளோபல் டெபியூ சூன் அப்படின்னு சொல்லிட்டு ஹுண்டாய் வந்து ப்ரெஸ் ரிலீஸில் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனால் வந்து ஒரு கரெக்டான ஒரு லான்ச் டேட் கொடுக்கல. ஸோ சூன்னா கண்டிப்பாக சீக்கிரம் வந்துடும். அதுக்கு மெயின் காரணம் ஏன் இவ்வளோ சீக்கிரமாக இந்த வண்டி வரதுக்கு மெயின் காரணம் இதுன்னு அப்புறம் சொல்கிறேன். ஸோ இந்த வண்டியோட பேர் என்ன பார்த்தீங்கன்னா அல்கசார். ஸோ அல்கசாருங்கிற நேம் வந்து இந்தியாவில் ட்ரேட்மார்க் பண்ணப்போ வந்து எல்லாரும் இது ஒரு 7 சீட்டர் எஸ்யூவி தான் இருக்கும்னு நினச்சாங்க. ஸோ அதுதான் உண்மையாக நடந்திருக்கு. ஸோ இந்த அல்கசார் அப்படிங்கிற பேர் வந்து உங்களுக்கு ஒரு ராயல்ட்டி அப்படின்னு அதுக்கிட்ட இருந்து வந்து ஒரு இன்ஸ்பயர் பண்ண மாதிரி, அதாவது கேசல்ஸ் பேலசஸ். ஸோ அதோட ராயல்ட்டி, ஸோ அந்த அந்த அதாவது ஒரு ப்ரீமியமான ஒரு வைப் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வந்து அந்த எஸ்யூவிக்கு ஸோ இந்த பேர் வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஹுண்டாய் அல்கசார் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரெட்டாவோட 7 சீட்டர் வெர்ஷன். ஓகேவா? ஸோ இந்தியாவில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போ மிட்சைஸ் எஸ்யூவிஸோட 7 சீட்டர் வெர்ஷன்ஸ் வந்து நிறைய வந்துட்டு இருக்கு. இப்போ எம்ஜி ஹெக்டர் ப்ளஸ் வந்து உங்களுக்கு 6 சீட்டர் போன வருஷமே லான்ச் பண்ணாங்க. 7 சீட்டர் வந்து போன மாதம் லான்ச் பண்ணியிருக்காங்க அலாங் வித் ஹெக்டரோட ஃபேஸ் லிஃப்டோட. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சஃபாரி நேமை வந்து திருப்பி கொண்டு வந்திருக்காங்க. எதுக்குன்னா ஹரியரோட 5 சீட்டர் ஹரியரோட 7 சீட்டர் வெர்ஷனுக்காக. ஸோ இப்போ சஃபாரி இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் வந்து லான்ச் ஆயிருக்கு. ஸோ சஃபாரி பார்த்தீங்கன்னா 6 சீட்டர் as well as 7 சீட்டரில் நீங்கள் வந்து வாங்கலாம். ஸோ அதோட கம்ப்ளீட் ரிவ்யூ வந்து நான் போட்டிருப்பேன். 2 வீடியோ போட்டிருப்பேன். 2 டிரைவ் ரிவ்யூ தனியாக ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு பேக்ரவுண்டும் போட்டிருப்பேன். ஸோ மேலே லிங்க் பண்ணி விடுறேன் பாருங்க. ஸோ இந்த ஹுண்டாய் அல்கசார் வந்து எதை ரைவல் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நான் சொன்ன எஸ்யூவிஸ் அலாங் வித் உங்களுக்கு வந்து அடுத்த ஜென்ரேஷன் மஹிந்திரா XUV 500. ஸோ இந்த மாதிரி 7 சீட்டர் எஸ்யூவிஸ் எல்லாத்தையும் வந்து ரைவல் பண்ணுது. ஸோ இது என்ன பேசிக்கலி பார்த்தீங்கன்னா போன வருஷம் லான்ச் ஆன செகண்ட் ஜெனரேஷன் ஹுண்டாய் கிரெட்டாவோட பேஸ் பண்ணது தான். ஸோ ஹுண்டாய் கிரெட்டா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் iX25 சைனாவில் சேல்ஸ் இருக்கிற மாடலோட டிசைன் பேஸ் பண்ணுது. ஸோ உங்களுக்கு அல்கசாரையும் கிரெட்டாவையும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக உங்களுக்கு சின்ன சின்ன எக்ஸ்டீரியர் அப்டேட்ஸ் கொடுப்பாங்க. ரொம்ப மேசிவான அப்டேட்ஸ் கிடையாது. பேசிக்கலி இட் லுக்ஸ் ஆல்மோஸ்ட் சிமிலர் டு கிரெட்டா அன்லெஸ் நீங்கள் வந்து கொஞ்சம் டீப்பாக கொஞ்சம் என்னென்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஈகிள் ஐ வியூவர்ஸ் இருப்பீங்க இல்லையா? ஸோ அவங்க மட்டும்னால தான் வந்து பெருசாக கண்டுபிடிக்க முடியும். பிகாஸ் உங்களுக்கு ஃப்ரண்ட் ஃபாசியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன கிரில் அப்டேட்ஸ் வந்து கொடுப்பாங்க கம்பேர்ட் டு கிரெட்டா. அப்புறம் சின்ன சின்ன மைனர் சேஞ்சஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஸோ கிரெட்டா ஒரு 2 row எஸ்யூவி 5 சீட்டர். ஸோ அது 3 row மாற்றுறதுக்காக உங்களுக்கு இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவரால் லென்த்தை வந்து அதிகம் பண்ணுவாங்க. வண்டியோட ஹைட் வந்து அதிகம் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு ரூஃப் லைன் பார்த்தீங்கன்னா நல்ல டாலரான ரூஃப் லைனாக இருக்கும். ஸோ அது வந்து ரூஃப் லைன் பார்த்தீங்கன்னா ஒரு மோர் ஆஃப் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரைட் ப்ரொஃபைல் மாதிரி இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு பின்னாடி 3வது ரோவுக்கு ஹெட் ரூம் அடிக்கக்கூடாது அப்படின்ற பிரச்சனை வரக்கூடாது அப்படின்றதுக்காக உங்களுக்கு ரூஃப்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்லைட்டாக ஒரு பல்ஜ் இருக்கும். பிஹைண்ட் உங்களுக்கு வந்து பிபி, அதாவது பிஹைண்ட் உங்களுக்கு பிபிலர் பின்னாடி இருக்கிறது தான் நிறைய எல்லா சேஞ்சுமே பிஹைண்ட் இந்த பிபிலர் தான் இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ரியரை வந்து ரீடிசைன் பண்ணுவாங்க. உங்களுக்கு புது டெயில் லாம்ப்ஸ் இருக்கும், புது பூட் இருக்கும். பூட் வந்து ஸ்கல்ப்டடாக இருக்கிற மாதிரி இருக்காது, மோர் ஆஃப் அப்ரைட் ஷேப்பில் இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் ரியர் பம்பர்ஸ்லையும் உங்களுக்கு மைனர் அப்டேட்ஸ் கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி இந்த வண்டி டெஸ்ட் மூவ்ஸ் வந்து இந்தியாவில் பல தடவை வந்து இப்போ நம்ம ஸ்பாட் பண்ணியாச்சு. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு பேசிக்காக உங்களுக்கு புது அலாய்வீல் டிசைன் வந்து புதுசாக இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு இன்டீரியர் பார்த்தீங்கன்னா பேசிக்லி சிமிலராக இருக்கும். பட் இன்டீரியர் ட்ரிம்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும். இன்டீரியரோட ஃபினிஷ் வந்து இட் வில் பி டிஃப்ரெண்ட். பட் பேசிக்லி உங்களுக்கு டேஷ்போர்ட், சென்டர் கன்சோல், அப்புறம் வந்து உங்களுக்கு ஃபீச்சர்ஸ் வைஸ் எல்லாமே வந்து கிரெட்டா மாதிரி தான் இருக்கும். ஒரு 10.25 inch டச் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் இருக்கும். ஒரு டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் இருக்கும். கண்டிப்பாக வயர்லெஸ் சார்ஜிங் கொடுப்பாங்க. பேனரோமிக் சன்ரூஃப் கொடுப்பாங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் கொடுப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக லைக் மல்டி ஃபங்க்ஷனல் ஸ்டீரிங் வீல் இருக்கும். புஷ் பட்டன் ஸ்டாப் இருக்கும். இந்த மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்து கிரெட்டாவில் இருக்கிறது அப்படியே இந்த வண்டியில் இருக்கும். அப்புறம் வந்து டிரைவர் சீட் பார்த்தீங்கன்னா பார்ட் டிரைவர் சீட் கொடுப்பாங்க. அப்புறம் ரியர் புது தேர்ட் ரோவுக்காக வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு மட்டும் தனியாக உங்களுக்கு ஏசி வென்ட்ஸ் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்சோ உங்களுக்கு சஃபாரி மாதிரி எதையும் வந்து 6 சீட்டர் as well as 7 சீட்டராகவும் லான்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். குளோபல் டெபியூ சோன். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மேக் பண்ணுறாங்க. உங்களுக்கு திரும்ப ஸ்ரீபுரம் ஒரு ஃபெசிலிட்டி ஹுண்டாயோடது. ஸோ ஆக்சுவலி அந்த ஃபெசிலிட்டி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
Hyundai largest exporter of cars, passenger cars அவங்க தான் இந்தியாவில். ஸோ அங்கேருந்து வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்தியாவுக்கு லான்ச் பண்ணுவாங்க, அடுத்து வந்து மற்ற ரைட் ஹேண்ட் டிரைவ் மார்க்கெட்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அதில் எந்த டவுட்மே இல்லை. பர்ஃபார்மன்ஸ் படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் 1.5 லிட்டர் பெட்ரோல், 1.5 லிட்டர் டீசல், அப்புறம் 1.4 லிட்டர் டர்போ சார்ஜ் பெட்ரோல் இன்ஜின் கொடுப்பாங்க. 1.5 லிட்டர் பெட்ரோல் பார்த்தீங்கன்னா சேம் 115 PS பவர் கொடுக்கும். இதே டீசல் பார்த்தீங்கன்னா அதுவும் 115 PS பவரும் உங்களுக்கு 250 Nm டார்க்கும் கொடுக்கும். இந்த 1.4 லிட்டர் டர்போ பெட்ரோல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 140 PSம் 240 Nm கொடுக்கும். ஸோ உங்களுக்கு வந்து 6 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் கொடுப்பாங்க. அப்புறம் அட்லீஸ்ட் ஒரு 2 or 3, அதாவது இந்த 3 பார்ட்டின் சாய்ஸஸ்க்கும் உங்களுக்கு வந்து இண்டிவிஜுவல் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன்ஸ் கொடுக்குறக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிரெட்டாவை விட ஸோ இண்டிவிஜுவல் வேரியன்ஸ் கிரெட்டா மாதிரி உங்களுக்கு வந்து எக்ஸ்பான்சிவ் ரேஞ்ச் இருக்கும். ஸோ என்ன பொறுத்தளவுக்கு ஒரு 11.5 லேக்லேருந்து ஒரு 19.5 லேக் அந்த ரேஞ்சில் வந்து கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து எஃபெக்டிவ்லி உங்களுக்கு புது சஃபாரி 7 சீட்டர் வந்து அண்டர்கட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அட்லீஸ்ட் பை 50 or 60,000 அந்த மாதிரியாச்சும் மினிமம். ஸோ லெட்ஸ் வெயிட் அண்ட் சி இது எப்படி பேன் அவுட் ஆக போகுது. குளோபல் டெபியூஸும் அப்புறம் லான்ச்சும் வந்து சீக்கிரம் பண்ணிடுவாங்க. ஸோ என்னை பொறுத்தளவுக்கு இதோட லான்ச் வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பிகாஸ் உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய 7 சீட்டர்ஸ் லைனாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து உங்களுக்கு XUV 500க்கு வரதுக்கு முன்னாடி இந்த வண்டியை கொண்டு வந்துடணும் அப்படின்றக்காக உங்களுக்கு வந்து Hyundai ட்ரை பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பிகாஸ் XUV 500ஓட அடுத்த ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டெஸ்ட்டில் இருக்குது. அதை பற்றி நான் போட்டிருப்பேன், நானே வந்து அதை ஸ்பை பண்ணியிருந்தேன். ஸோ அதை பற்றி கம்ப்ளீட்டாக இன்ஃபர்மேஷன் போட்டிருப்பேன், அதையும் லிங்க் பண்ணி விடுறேன் பாருங்கள். ஸோ அது பார்த்தீங்கன்னா இப்போ ஆக்சுவலி உங்களுக்கு லான்ச் டிலே ஆகிற மாதிரி இருக்குது. பிகாஸ் உங்களுக்கே தெரியும், இப்போ லேட்டஸ்ட்டான காசு நீங்கள் வந்து புக் பண்ணியிருந்தால் உங்களுக்கு வந்து வெயிட்டிங் பீரியட் அதிகமாக இருக்கிறதுக்கு மெயின் காரணம் வந்து செமிகண்டக்டரோட சப்ளை வந்து உங்களுக்கு வெளியே ஃபாரின் மார்க்கெட்ஸ்லேருந்து கம்மியாக இருக்குது. ஸோ செமிகண்டக்டர்ஸ், எலக்ட்ரானிக் சிப்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்காசிட்டி இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு ப்ரொடக்ஷன் அதாவது அசம்பிளி as well as ப்ரொடக்ஷன் வந்து உங்களுக்கு நார்மலாக இருக்கிற ரோல் அவுட்டை விட கம்மியாக தான் இருக்குது எல்லா பிராண்ட்ஸ்க்கும். ஸோ அதனால தான் உங்களுக்கு டெலிவரி டைம்ஸ் அதிகமாகுது. ஸோ அதனால் XUV 500 லான்ச்சும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி இருக்குது. ஸோ அது எப்படி இருக்குன்னு நம்ம அது தெளிவாக இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்போது நான் சொல்கிறேன். பிகாஸ் அது ஏப்ரல் லான்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சு, அது கொஞ்சம் டைம் ஆகுது போல். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு 7 சீட்டர் Hyundai Creta ஆர் Hyundai Alcazar பற்றி ஒரு ப்ரீஃபான ஒரு இன்ட்ரடக்ஷனே வச்சுக்கலாம், இல்லை ஒரு ப்ரிவியூனே வச்சுக்கலாம். இப்போ நான் ப்ரிவியூ கொடுத்துட்டேன். ஐ திங்க் ஆஃப் கவர்ட் எவ்ரிதிங். ஸோ இது ஸ்பேஸ் எப்படி இருக்குது, மற்ற எல்லா விஷயம் எப்படி இருக்குது, கம்ப்ளீட் டிரைவ் ரிவ்யூ எப்படி இருக்குது, அப்படி வண்டி வந்ததுமே நான் உங்களுக்கு போடுறேன். ஓகேவா? சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.